வணக்கம். இது ஈட்வெல் குக்வெல். நாங்கள் இந்த கருணைக்கிழங்கு கறி எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். கருணைக்கிழங்கு கொண்டு அதில் ஒரு 1/4 கிலோ வரும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி, உப்பு, மஞ்சள் தூள், எண்ணெய், தேங்காய் பால். இதில் முதலாவதாக கருணைக்கிழங்கு ஒரு சிறிய சதுரமாக வெட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டும். நன்றாக பொரித்து எடுத்த பின்பு வேறொரு சட்டி எடுத்து எண்ணெயை விட்டு காய்ந்தவுடன் அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு நன்றாக தாளிக்க வேண்டும். பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்க வேண்டும். அதோடு இந்த எலுமிச்சம்பழம் அளவு புளியை தண்ணீர் ஊற்றி ஊற வைக்க வேண்டும். அதில் ஊற வைத்து விட்டால் கொஞ்சம் புளியிலேருந்து சாறு எங்களுக்கு கிடைக்கும். பிறகு நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நன்றாக தாளிக்கணும். நல்லா இப்போ நாங்கள் இந்த கருணைக்கிழங்கு பொரிக்கின்றதால இது நல்லா தாளிக்க வேணும். நல்லா அந்த பச்சை வாடை போக ஃபுல்லாக நல்லா ப்ரௌன் கலராக வார அளவுக்கு நன்றாக தாளிக்க வேண்டும். தாளித்தவுடன் எல்லாம் பூண்டு கட்டாயம் போட வேண்டும். கருணைக்கிழங்குக்கு பூண்டு மிக அவசியமானது ஒன்று. கருணைக்கிழங்கு வயிறு சம்பந்தமான உபாதைகளை நீக்கும் மற்றும் மூல நோயை குணப்படுத்தும். அடுத்ததாக இந்த புளியை நாங்கள் நன்றாக கரைத்து கொள்ள வேண்டும். தண்ணீர் ஊற்றி ஊற வைத்த புளி இருக்குத்தானே, அதை நன்றாக கரைத்து அதில் இருந்து ஃபுல்லாக சாறு எடுக்க வேண்டும். இது நான் கடையில் வேண்டிய புளி என்றதால் இது விதை நீக்காமல் உள்ளது. ஊரில் வேண்டினோம்னு சொன்னால் விதை நீக்கின புளி இருக்கும், அதில் இருந்து நல்ல சாறு எடுக்கலாம். பிறகு அதுக்குள்ளே இந்த கருணைக்கிழங்கும் பொரிஞ்சிட்டு அதையும் நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த வெங்காயம் நல்லா நல்லா தாளிக்கணும். வெங்காயத்தை நன்றாக தாளித்து விட இதுக்குள்ள வெங்காயம் தாளித்த உடனே கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு ரெண்டும் போட்டால் வெங்காயம் உடனே தாளிச்சிருமென்னு சொல்லிடணும். வெங்காயம் உடனே வதங்குறதுக்கு மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு நன்றாக வதக்க வேண்டும். இந்த வதங்கினோடனே நான் இந்த புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளிக்கரைசலை ஊற்றி மிளகாய்த்தூள், உப்பு போட்டு நன்றாக கிளறி விடணும். கிளறி போட்டு நல்லா கிளறி போட்டு அந்த மிளகாய்த்தூளில் இருக்கிற இதெல்லாம் போக கிளறி போட்டு அதுக்குள்ளே தேங்காய்ப்பால் சேர்க்க வேண்டும். 1 கப் தேங்காய்ப்பால் சேர்த்து அதை கொதிக்க விட வேண்டும். நன்றாக கொதித்து அந்த பச்சை வாடை தூளிண்ட பச்சை வாடை போகும் வரைக்கும் நன்றாக கொதிக்க விட வேண்டும். நன்றாக கொதித்து அந்த குழம்பு கொதிக்கிற அளவுக்கு வந்த உடனே நல்லா பொங்கி கொதித்து கொண்டிருக்கோம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிட்டுது. நாங்கள் இனி கருணைக்கிழங்கை இதோட சேர்க்க வேண்டும். கருணைக்கிழங்கு நாங்கள் மதிய உணவு சோறோடையும் சாப்பிடலாம், புட்டோடையும் சாப்பிடலாம், என்னென்ன எப்படி என்னாலும் சாப்பிடலாம். கருணைக்கிழங்கை சேர்க்க வேண்டும். கருணைக்கிழங்கை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வரல விடணும். அந்த தண்ணீர் வற்ற வேண்டும். தண்ணீர் வற்றின பிறகு நல்லா கொதிக்க விடணும். பிறகு நீங்கள் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட வேண்டும். அந்த மேலே எண்ணெய் அப்படியே எண்ணெய் படுற அளவுக்கு கொதிக்க விட வேண்டும். கொதிக்க விட்டு அந்த தண்ணீர் வற்றி அந்த எண்ணெயில் வதங்கி கொண்டிருக்கும் பொழுது நல்லா வரல விட்டுட்டு இறக்க வேண்டும். இறக்கி இப்போ பாருங்கோ, நல்ல சுவையான கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆகிட்டுது. தயவுசெய்து இதை பார்த்து விட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி